ஹாய், வெல்கம் டு மை சேனல் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கிளாஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வழவழப்பான துணி வந்துட்டு டாட் பிடிக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுக்குறேன். அது வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். டாட் பிடிச்சோம்னா வெறும் லைனிங் துணி மட்டும்தான் தையல் படும், ப்ளவுஸ் துணி வந்து தையல் படாது. அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஆகாத மாதிரி நம்ம எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு பார்ப்போம் இந்த வீடியோவில். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி தைக்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு முன் பக்கத்துலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இதை சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். புதுசாக தச்சு பழகிறவங்க தான் வந்துட்டு பின் பண்ணிக்கோங்க. அப்போ வந்துட்டு துணி வந்துட்டு நகராமல் இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு எதையும் அதே மாதிரியே சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டும் சுற்றி தையல் அடித்து எடுத்தாச்சு ரெண்டு சைடும். இப்போ வந்துட்டு டாட் பிடிச்சிக்கலாம். மூன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கத்துலேருந்து ஒரு இன்ச்சுக்கு அதே 3 இன்ச்சு அளவுக்கு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பகுதியிலிட்டு வந்துட்டு ரெண்டாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாக மடித்து பார்த்துக்கோங்க. இங்கத்துலேருந்து வந்துட்டு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நடு சென்டரில் நம்ம லைன் போட்டுக்கிறோம்ல, அதில் வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெண்டு அப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம டாட் பிடிச்சோம்னா பாருங்கள், லைனிங் துணி சேர்த்து வரும், அந்த ப்ளவுஸ் துணியும் சேர்த்து வரும். நம்ம அப்படியே பிடிச்சோம்னா வெறும் லைனிங் துணி மட்டும் தான் தையல் வரும். அதனால் இப்படி நீங்கள் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டாட் பிடிச்சி பாருங்கள். பாருங்கள், ப்ளவுஸ் துணியும் நல்லா சேர்ந்து வரும் தையலில். இப்போ வந்துட்டு அதே மாதிரி இது லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தையல் அடிச்சுட்டு நம்ம லைன் போட்டதுலேயே தையல் அடித்து எடுத்துக்கணும்.
1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சிக்கணும். பாருங்கள், ப்ளவுஸ் துணியிலும் சேர்ந்து வரும் தையல். இந்த மாதிரி வழவழப்பான துணியில் வந்துட்டு நம்ம அந்த மாதிரி தையல் போட்டு அடித்தோம்னா டாட் பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமே தெரியாது. புதுசாக தச்சு பழகிறவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் தச்சு நீங்கள் பழகிக்கோங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக தெரியும். பாருங்கள், 3 டாட்டுமே கரெக்டாக வந்திருக்கு. ப்ளவுஸ் துணியில் நல்லா சேர்ந்து தையல் பட்டுருக்கு பாருங்கள். நம்ம அந்த மாதிரி அப்படியே தைச்சோம்னாலும் அந்த வெறும் லைனிங் துணி மேலே மட்டும்தான் அந்த தையல் வரும், ப்ளவுஸ் துணி வந்துட்டு விழாது. அதனால் நீங்கள் இந்த மெத்தடில் இப்படி தைச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ வந்துட்டு அதையும் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், மறுபடியும் தைச்சி காமிக்கிறேன். இந்த சைடுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க டாட் பிடிக்கிறதுக்கு. ரெண்டு இன்ச்சு கேப் விட்டால் போதும். பாருங்கள், 2 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. உள்ளே வந்துட்டு அந்த ப்ளவுஸ் துணி நல்லா மடித்து கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம தையல் போட்டு மடித்தோம்னா பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. துணி வந்துட்டு நம்ம அந்த லைனிங் துணி மேலேயும் அப்படியே அந்த தையல் அடிச்சுட்டு இந்த மாதிரி டாட் பிடிச்சோம்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அந்த வழவழப்பான துணியில் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டாட் பிடிக்கிறதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். இப்போ வந்துட்டு பட்டி தச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்படி தைச்சோம்னாலும் பட்டி வந்துட்டு பிசுறு தெரியாமல் இருக்கும். திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம்.
தச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே இந்த சைடும் தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 சைடும் தச்சு எடுத்தாச்சு, பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம உப்பட்டியும் வீப்பட்டியும் தான் அடிக்கணும். இந்த மாதிரி வழவழப்பான துணியில் நீங்களும் இந்த மாதிரி டாட் பிடிச்சி பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டாட் பிடிச்சி பாருங்கள். உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.